கைஸ், நான் உங்கள் வேக்ராஜ். இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ராஜ்மோகன் அவர்கள், கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்துட்டு என்ஓசி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான அமௌண்ட் வந்து இனி கொடுக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி வந்து போன ஆட்சியில் வந்து திமுக ஆட்சியில் வந்து வாங்கியிருக்காங்க. அரௌண்ட் 5 lakhs to 50 lakhs பேஸ்ட் ஆன் த ஸ்கூல். அண்ட் தென் என்னென்னா, ஒரு 1000 ஸ்கூல் இருக்கும் நம்ம தமிழ்நாட்டில். அரௌண்ட் இருக்கலாம், 1000s மேலே கூட இருக்கலாம், மினிமம் 1000s. அவ்வளோ ஸ்கூலில் வந்துட்டு மினிமம் ஒரு 25 lakhs வச்சா கூட இது ஒரு பெரிய ஒரு கரப்ஷன் நடந்திருக்கு இந்த லாஸ்ட் 5 yearsல. ஸோ நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் சொன்னாங்க, நாங்கள் வந்து ஆன்டி கரப்ஷன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் ராஜ்மோகன் அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ எந்த ஸ்கூல் பர்மிஷன் வாங்குறதுக்கு எந்த ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு எந்த ஒரு நீங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. செகண்டரி திங்ஸ் வந்து